வணக்கம் மக்களே, நாம் இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சளினால் வரக்கூடிய இருமல் மற்றும் வறட்டு இருமல் இருக்குது இல்லைங்களா, இதை வீட்டில் இருக்க இயற்கையான பொருள்களை வச்சு உடனடியாக நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இருமலை சரி செய்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தேன். தேன் நீங்கள் சுத்தமான தேனாக எடுத்துக்கணும், இல்லைன்னா நீங்கள் அதை எடுத்துக்கிறதுல எந்த யூஸும் இல்லை. அதனால் நீங்கள் நல்லா சுத்தமான தேனாக எடுத்துக்கோங்க. தேன் ஒரு ஆன்டி பாக்டீரியல், இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. இருமல் இருக்கவங்க இந்த தேனை எடுத்துக்கும் போது தொண்டையில் உள்ள அந்த கரகரப்பை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்கும். அப்புறம் சளினால் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷனை உங்களுக்கு சரி பண்ணும். அந்த சளியை கரைச்சி உங்கள் உடம்புலேருந்து வெளியே கொண்டு வரும். வாங்க இந்த தேனை எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போ 1 ஸ்பூன் தேன் எடுத்திருக்கேன். இந்த தேன் கூட இப்போ நம்ம ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் எடுத்துக்கலாங்க. மிளகை நல்லா அரைச்சி பவுடர் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா 1 சிட்டிகை அளவுக்கு மிளகுத்தூள் போட்டிங்கன்னா போதும். கொஞ்சம் பெரியவங்களாக இருந்தால் ஒரு 2 சிட்டிகை அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மிளகு சளி மற்றும் இருமல் பிரச்சனைக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. இப்போ நம்ம தேனோட அந்த மிளகை கலந்து எடுத்துக்கலாம். இதை தினம் ஒரு 3 to 4 ஸ்பூன் வரைக்கும் நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு இருமல் ரொம்ப அதிகமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் 5 டைம் கூட எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு 1 முறையிலேருந்து 2 முறை நீங்கள் கொடுக்கலாம். இதை எடுத்துக்கும் போது முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை எடுத்துக்கிட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நீங்கள் தண்ணி குடிக்கக்கூடாது. தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு அது அவ்வளோ எஃபெக்டிவாக இருக்காது. ஆனால் உங்கள் உமிழ்நீர் எச்சில் நீங்கள் முழுங்கலாம், தண்ணி மட்டும் குடிக்கக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு மிளகு பிடிக்கல அப்படின்னா உங்களுக்கு நான் வேறு ஒரு மெத்தட் சொல்கிறேன். 1 ஸ்பூன் தேன் எடுத்து அதில் கொஞ்சம் ஏலக்காய் பொடியை நீங்கள் ஏலக்காவை நல்லா அரைச்சி சளிச்சு எடுத்துக்கோங்க. ஏன்னா அரைச்சி அப்படியே போட்டால் உங்களுக்கு திப்பி திப்பியாக இருக்கும். சளிச்சு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவுடர் மாதிரி வந்துடும். ஏலக்காய் பொடியை தேனோட கலந்து எடுத்துக்கும் போது இருமல் சீக்கிரமாகவே உங்களுக்கு சரியாகும். இந்த ஏலக்காய் பொடியும் நீங்கள் குழந்தைங்களுக்கு எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 1 சிட்டிகை எடுத்துக்கோங்க, பெரியவங்களுக்கு 2 சிட்டிகை எடுத்துக்கோங்க. இதை சாப்பிட்டும் நீங்கள் 10 நிமிஷத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. அப்போ தான் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள்கிட்ட தேன் இல்லாத பட்சத்தில் நீங்கள் 2 ஏலக்காய்க்குள்ளே இருக்க பருப்புகளை எடுத்து மென்று சாப்பிட்டீங்க அப்படின்னா இருமலுக்கு உங்களுக்கு உடனடியாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். இது சாப்பிட்டதுக்கப்புறமும் நீங்கள் ஒரு 10 நிமிஷத்துக்கு தண்ணி குடிக்கக்கூடாது. ஒருவேளை குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா 1 ஏலக்காய்க்குள்ளே இருக்க பருப்பே போதுமானதுங்க. இன்னொரு மெத்தடில் இருமல் எப்படி சரி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, கட்டி பெருங்காயம் எடுத்துக்கோங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி உடச்சி வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 பீஸ் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியை அந்த கட்டி பெருங்காயத்தில் ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் சுடுதண்ணி ஊற்றி நல்லா கலந்துகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த பெருங்காயம் கரைஞ்சிரும். அந்த பெருங்காயம் கரைஞ்சதுக்கப்புறம் அந்த தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போது நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா இருமலுக்கு உடனடியாக உங்களுக்கு ரிசல்ட்ஸ் கொடுக்குங்க. இந்த 4 மெத்தடில் எதை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இருமல்லேருந்து உடனடியான தீர்வு கிடைக்கும். என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. தேங்க்யூ.